नामिनी नमस्ते वारस्वते देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। थैंक यू माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। जय राधा माधव पाटी याराச்சும் பாடுங்க माता जी। हरे कृष्णा। ஜெயராத மாதவ் பாடியாச்சு மாதாஜி. ஓ பாடிட்டீங்களா? சரி பரவாயில்ல, ஒன் மோர் டைம் யாராச்சும் பாடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஒன் மோர் டைம் மீண்டும் மீண்டும் சுதர்ஷனே பாட சொல்லுவாங்க. தாராளமா பாட சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப லைவும் போட்டிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। जय राधा माधवा कुंज विहारी, जय राधा माधवा कुंज विहारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय यशोनंदन व्रज जन रंजन यमुना तीरावनचारी। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा। தேங்க்யூ. ரொம்ப நல்லா பாருங்க. கலியுகத்து பக்த பிரகலாதன் எல்லாரும் பாத்துட்டு இருக்கீங்க லைவா. தேங்க்யூ சோ மச் சுதர்ஷன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன். தெரியுதா? தெரியலன்னு நினைக்கிறேன். என்ன தப்பு பண்றேன்னு தெரியல எனக்கு. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. ஆனா சவுண்ட் கேக்குது அப்படிதானே? சவுண்ட் வருது, ஆடியோ கேக்குது, அந்த இது வரல. ஸ்கிரீன் ஷேர் மறுபடியும் ட்ரை பண்றேன். கிருஷ்ணா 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 ஸ்டார்ட் இப்போ வரும். இப்போ வரும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. உங்களுக்கு வீடியோ ஆஃப்ல இருக்கிற மாதிரி ஒண்ணு காமிக்குது, ஒரு டிவைஸ் அப்படியா? இப்போ நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. இருங்க, இப்போ ஷேர் பண்ண இப்போ வரும். இப்ப தெரியல இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்படி வருது. அச்சோ, மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சேன். சாப்டர் 1 தான் வச்சிருக்கேன். கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஒரு டிவைஸ் மியூட் இருக்கா? எக்கோ வருதா? இப்போ ஓகேதான். கம்மி பண்ணிட்டேன். இப்ப தெரியுது இல்லையா?
30th ஸ்லோகம் நேத்திக்கு. ஹரே கிருஷ்ணா, என் வாய்ஸ் கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம ஹரே ராம. நேத்திக்கு வந்து ஆக்சுவலா 30th ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ண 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 ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ண ஸ்ரீ கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சப்போஸ் என் வாய்ஸ் கேட்கல, அப்புறம் ஸ்லைடும் தெரியலன்னா சொல்லுங்க மாதாஜி, ஓகேங்களா? கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் இந்த L2 ப்ரீ பக்தி சாஸ்திரி வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் கண்டினியூஸா வாங்க. நிறைய பேர் வராம டிஸ்கண்டினியூ பண்றீங்க. தயவு செஞ்சு கண்டினியூஸா எல்லாருமே வாங்க. இப்போ L2ல தான் நம்ம 700 ஸ்லோகாஸும் நம்ம கத்துக்க போறோம். அதனால எல்லாரும் கண்டிப்பா வாங்க. இப்போ 27th வந்து திலகவதி மாதாஜி எடுப்பாங்க. ஸோ திலகவதி மாதாஜி நானும் மாத்தி மாத்தி எடுப்போம், சரிங்களா? அதனால எல்லாரும் கண்டினியூஸா வாங்க. நம்ம இந்த கிருஷ்ண பக்தியில மூழ்கி திளைக்கலாம். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இங்க கிளாஸ் அட்டன் பண்ண. ஓகே, நான் இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் சஷ. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. யாரெல்லாம் நேத்திக்கு வரலையோ யூடியூப் வீடியோ நாங்க போஸ்ட் பண்ணிருக்கோம், நீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் 30 ஸ்லோகம்ஸ் நேத்திக்கு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து 31st ஸ்லோகம்ல இருந்து பார்க்க போறோம். ஸோ 31st ஸ்லோகம் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அர்ஜுனர் அவர் ஆப்போசிட் சைட்ல அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் மனசளவுல ரொம்ப வீக் ஆயிடுவாரு. நான் எப்படி எனக்கு என்னோட குருவை நான் எப்படி கொல்றது கிருஷ்ணா, என்னோட உறவினர்கள் எல்லாருமே அங்க இருக்காங்களே, நான் அவங்களெல்லாம் கொன்னுட்டு நான் என்ன சந்தோஷம் எனக்கு கிடைக்க போகுது, அவங்களெல்லாம் கொன்னுட்டு வர ராஜ்யம் எனக்கு வேண்டாம், அவங்களெல்லாம் கொன்னுட்டு வர வெற்றி எனக்கு வேண்டாம், என்னால போர் புரிய முடியாது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி மனசு உடைஞ்சு போயிடுவாரு அவரு. இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லாவே அவர் உடைஞ்சு போய் பேசுறதுதான் இருக்கும். பகவான் பேசவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபுல்லா சரி உன் மனசுல என்னெல்லாம் இருக்கு கொட்டு அப்படின்னு சொல்லி பகவான் நிதானமா கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ இந்த கலியுகத்துல கூட நிறைய பேர் யாரெல்லாம் டிப்ரெஷன்ல இருக்காங்களோ, இப்ப நம்ம யாரோ ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போறோம் அப்படின்னா அவங்க முதல்ல கேட்பாங்க, அந்த பாதிக்கப்பட்டவங்க நீங்க சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு முதல்ல கேட்பாங்க இல்லையா. அந்த டிப்ரெஷன்ல இருக்கவங்க வாயை திறந்து சொல்லுவாங்க, எனக்கு இது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு, இது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி கொட்டுவாங்க. முதல்ல அது எல்லாத்தையும் கேட்பாங்க. அந்த சைக்கியாட்ரிஸ்ட் வந்து முதல்ல கேட்பாங்க, அதுக்கப்புறம் சொல்யூஷன் கொடுப்பாங்க. இதேதான் பகவானும் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் அர்ஜுனர் கொட்டுறாரு, அதுக்கப்புறம் பகவான் வந்து செகண்ட் சாப்டர்ல இருந்து பேச ஆரம்பிப்பாங்க. இப்ப இந்த 31st ஸ்லோகம்ல நான் இப்ப இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் அப்படியே ஜிஸ்ட் ஆஃப் த ஸ்டோரி மாதிரி நான் சொல்லிட்டேன். சோ இந்த 31st ஸ்லோகம்ல அர்ஜுனர் என்ன சொல்றாருன்னா, இந்த போர்ல என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கொண்டுட்டு அப்புறம் எனக்கு என்ன நன்மை வரப்போகுது கிருஷ்ணா, இதுல இருந்து கிடைக்கக்கூடிய வெற்றியோ இவங்களெல்லாம் கொன்னுட்டு நான் அந்த ராஜ்யத்தை ஆள்றனால எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆகுது. ஸோ சண்டையிட மறுத்தல்
என்னால சண்டை போட முடியாது கிருஷ்ணா அப்படின்ட்டு சொல்லி அவரு சொல்றாரு. ஆப்போசிட்ல இருக்கிறதெல்லாம் அவங்களோட உறவினர்கள். சோ உறவினர்கள் செத்து போயிடுவாங்களே அந்த ஒரு தவிப்பு அவருக்கு இருக்கு. சத்திரிய தர்மத்தை மறுத்தல். அவர் ஒரு சத்திரியன் இல்லையா? சத்திரியனா இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு வார் ஃபீல்டுக்கு வந்துட்ட அப்புறம் அவங்க போர் புரியறதுதான் அவங்களோட தர்மம். இவர் சத்திரியனா இருந்துட்டு இல்ல நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றது, அப்ப அவரோட தர்மத்தையே அவரு மீறுறாரு இல்லையா? இப்ப 32nd இருந்து 35th ஸ்லோகம் வரைக்கும் அர்ஜுனர் மேற்கொண்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவிந்தா இந்த என்டையர் பகவத்கீதை ஃபுல்லாவே அர்ஜுனரை பகவான் நிறைய வேர்ட்ஸ் வச்சு கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அர்ஜுனரும் பகவான நிறைய வேர்ட்ஸ், மதுசூதனரே, கோவிந்தா, ஜனார்த்தனா, மாதவா, கேசவா, இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிட்டு வரலாம். அதுவே நமக்கு நிறைய பலன்கள் கொடுக்கும். ஓகேங்களா? சோ கோவிந்தரே, ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையை எல்லா இந்த விஷயம், ஒரு ஆட்சி, நல்ல ஆட்சி புரியணும், நல்ல சந்தோஷமா இருக்கணும்னா இவங்க எல்லாருமே எனக்கு வேணும் கிருஷ்ணா. இவங்க எல்லாரும் இல்லாம நான் எப்படி நான் சந்தோஷமா ஒரு ஆட்சி நான் நடத்த முடியும் அப்படின்ட்டு பகவான் அர்ஜுனர் சொல்றாங்க இங்க. ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையே கூட யாருக்காக நாம் விரும்புகிறோமோ அவர்களே இப்போர்க்களத்தில் அணிவகுத்து இருக்கு. அவங்க எல்லாருமே வரிசை கட்டி நிக்கிறாங்க. அவற்றை அடைவதால் என்ன பலன்? இவங்க எல்லாரையும் கொன்னுட்டு எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது கிருஷ்ணா? எல்லாம் அவர் சொல்றாருல, ஒரு இதுக்கும் அவர் ரிப்ளையே கொடுக்கல. பகவான் வந்து ரிப்ளையே கொடுக்கல. சொல்லு நீ பேசு, நான் கேட்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. மதுசூதனன், ஆச்சாரியர்கள், மதுசூதனன் கூப்பிடுறாங்க பகவான அர்ஜுனர். ஆச்சாரியர்கள் இருக்காங்க. நேத்திக்கு நம்ம அந்த லிஸ்ட் பார்த்தோம் இல்லையா? தாத்தாமார்களா இருக்கிறது பீஷ்மரும் ஒருத்தர் தாத்தா, அவங்க பேர் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஆச்சாரியர்களா 2 பேர் இருக்காங்க, துரோணாச்சாரியர், கிருபாச்சாரியர், அவங்களும் இருக்காங்க. தந்தை உரை, அதாவது பெரியப்பா, சித்தப்பா முறை, அவங்க எல்லாரும் இருக்காங்க. அப்புறம் இவருக்கு அர்ஜுனருக்கு சகோதர முறை அந்த 100 பேர் இருக்காங்க. அது போக இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? எப்படி கௌரவர்களுக்கு பாதி பேர் போயிட்டாங்க, இவங்க பாண்டவர்கள் பக்கத்துல கொஞ்சம் பேர் இருக்காங்க. சோ இவங்க எல்லாரும் இருக்காங்களே, மாமன்கள் இருக்காங்க, மாமனார்கள் இருக்காங்க, பேரன்கள் இருக்காங்க, மைத்துனர்கள் இருக்காங்க, எல்லா சொந்தக்காரங்களும் இருக்காங்க. இவங்க இப்படி போரிட வந்திருக்காங்களே, இவங்க எல்லாரும் செத்து போனான்னா அவங்க ஃபேமிலிஸும் அதனால பாதிப்பு அடையுமே, அவங்களோட செல்வம் இழக்க தயாராக இருக்காங்களேன்னு அவர் வருத்தப்படுறாரு. ஏன்னா கொல்ல விரும்ப வேண்டும் உயிர்களை நீங்க எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்றவங்க நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் கேக்குறாரு. இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், சரி இப்ப சண்டைன்னு வந்துச்சு, எனக்கு இவங்களை கொல்றனால எனக்கு 3 உலகமும் கிடைக்குது அப்படின்னா கூட எனக்கு வேண்டாம் கிருஷ்ணா, எனக்கு வேண்டாம், என்னால சண்டை போட முடியாது அப்படின்ட்டு இந்த 32nd இருந்து 35th வரைக்கும் சொல்றாங்க. சோ இத இப்ப நம்ம பார்த்ததுதான் இந்த ஸ்லைட்ல இருக்கு. சோ நம்ம வந்து எப்பவுமே நம்மளோட சொந்த விருப்பு வெறுப்பை வச்சு நம்ம வந்து ஒரு டிசிஷன் எடுக்கவே கூடாது. ஒரு சொசைட்டிக்கு நல்லது நடக்குதா, அப்ப நம்ம நமக்கு அது கஷ்டம் தருது அப்படின்னாலும் அதை தள்ளி வச்சுட்டு நம்ம சொசைட்டிக்காக அதை செய்யணும். ஒரு சொசைட்டிக்கு ஆபத்து வருது நம்மளால அப்படின்னா அப்ப அது கண்டிப்பா அதை ஸ்டாப் பண்ணணும். அதைதான் இந்த ஸ்லைட்ல சொல்றாங்க. நம்ம வந்து செல்ஃபிஷா நம்ம நினைக்க கூடாது. அப்புறம் நம்ம சொந்தக்காரங்க, நான் எனது, அதுதானே திருதராஷ்டிரன் கிட்டயும் இருக்குது. சோ அதே விஷயம் இப்ப அர்ஜுனருக்கும் வருது. ஹரே கிருஷ்ணா. தவறு செய்பவர்கள் பகவானின் பக்தன் பழி வாங்குவதில்லை, அதாவது தப்பு பண்றாங்க. பகவானோட பக்தருக்கு இப்போ அர்ஜுனர் வந்து ஒரு கிருஷ்ண பக்தர். அவர் வந்து ஏன்னா சின்ன வயசுல இருந்தே இந்த துரியோதனனா இருக்கட்டும், அவனோட தம்பிகளா இருக்கட்டும், வம்பு பண்றதேதான் வேலை. சின்ன வயசுல இருந்தே அவனுங்களுக்கு நிறைய பாண்டவர்களுக்கு நிறைய கஷ்டத்தை தான் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அவங்க பொறுத்து போய்கிட்டேதான் இருக்காங்க. யாரு? பாண்டவர்கள். இது வந்து பகவானோட பக்தர்களோட பெருந்தன்மையா இருக்கலாம். ஆனா பகவான் தன்னோட பக்தர்களை ஒரு குறிப்பிட்ட குரூப் ஆஃப் பீப்புள் தொடர்ந்து கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா பகவான் அதை சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதுதான் இந்த ஸ்லைட்ல பாக்குறது. நம்ம அதுக்கு எக்ஸாம்பிள்ஸும் இருக்கு. பாண்டவர்கள் பக்கம் பகவான் இருக்காங்க அண்ட் எல்லாரையும் கொல்லதான் போறாங்க மகாபாரத போர்ல. அதே மாதிரிதான் பிரகலாத மகாராஜரும் அவங்க அப்பா இரண்யகசிபு எவ்வளவு சித்திரவதை பண்றாங்க இல்லையா?
கடைசியில வதம் பண்ணிடுறாங்க. சோ பிரகலாதன் யாரு? தூய பக்தன் இல்லையா? என் பக்தனை நீ எந்த அளவுக்கு நீ டார்ச்சர் பண்ணிருக்க, எத்தனை கஷ்டம் கொடுத்துருக்க அவனுக்கு. நரசிம்ம சுவாமி வந்து இரண்யகசிபுவை வதம் பண்ணிட்ட அப்புறம் கூட அந்த உக்ரம் வந்து அவருக்கு தனியவே இல்லை. அவருக்கு வந்து பிரம்மா மேல அவ்வளவு கோவம். ஏன்னா பிரம்மா தானே இந்த வரத்தை சாங்ஷன் பண்ணாரு இரண்யகசிபுக்கு. ஏன்டா உனக்கு வரம் கொடுக்குற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உனக்கு கொடுத்தா, அந்த ரைட்ஸை கொடுத்தா நீ இவன் இப்படிலாம் இருந்து தவம் செய்வான், நீ கொடுத்துருவியா அப்படின்ட்டு அவருக்கு பகவானுக்கு வந்து பிரம்மா மேல அவ்வளவு கோவம் வந்துச்சு. இந்த மாதிரிலாம் நீ இந்த மாதிரி எல்லாம் தவத்தை அவன் செய்யறான்றதுக்காக இந்த மாதிரி எல்லாம் கொடுக்காத அப்படின்ட்டு சொல்லி நரசிம்ம சுவாமிக்கு கோவம். சோ பகவான் வந்து கண்டிப்பா சகிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க, பக்தர்களுக்கு கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருந்தா. சோ இது ஏற்கனவே நேத்திக்கு பார்த்தோம். அர்ஜுனர் வந்து அர்ஜுனருக்கு ரொம்ப இரக்க சுபாவம் ஜாஸ்தி. அதனால நான் போர் பண்ண மாட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு சொல்லி அவரை போர் புரிய மறுக்கிறாரு. எனக்கு இது எனக்கு சுத்தமா இவங்களெல்லாம் கொன்னுட்டு நான் எப்படி சந்தோஷமா என்னால இருக்க முடியும்? என்னால கண்டிப்பா சந்தோஷமா இருக்க முடியாது. அதனால நான் கொல்ல மாட்டேன், நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அப்புறம் அவர் சொல்றாரு, இவங்க எல்லாம் என்னோட குருவை நான் கொன்னுட்டேன்னா எவ்வளவு பெரிய பாவம் நான் சாஸ்திரங்கள்ல படிச்சிருக்கேன். அது எப்படி நான் கொல்ல முடியும்? மக முறையில இருக்கிறவங்க சகோதரன்களை எல்லாம் கொல்றதுனாலயும் எனக்கு எவ்வளவு பாவம் வரும். நான் அந்த பாவ செயலை நான் செய்ய மாட்டேன் கிருஷ்ணா அப்படின்ட்டு அர்ஜுனர் சொல்றாரு. அப்புறம் குடும்ப பாரம்பரியம், இவங்க இந்த ஆம்பளைங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்கன்னா அவங்க வைஃப் எல்லாருமே விதவையா ஆயிடுவாங்க இல்லையா? அப்ப குழந்தைகளை எல்லாம் யாரு இது பண்றது? தவறான வழிகள்ல போயிருவாங்களே. இப்ப குடும்ப பாரம்பரியம் என்ன ஆகும்? அதனால வேண்டாம், என்னால இதெல்லாம் ஆக வேண்டாம், குடும்பம் நாசமா போக வேண்டாம், நான் இப்படி வந்து கண்டிப்பா நான் போர் புரிய மாட்டேன். அவர் சொல்ற காரணங்கள் இதெல்லாமே ஈரமனம். அவருக்கு தெரியுது தான் ஒரு சத்திரியன், இப்படி எல்லாம் வந்து பேசக்கூடாது, சண்டை போடணும்னு தெரியுது. ஆனா சண்டை போட முடியல. ஏன்னா ஆப்போசிட்ல எல்லாரும் இவங்க ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, குருமார்கள் இருக்காங்க. யாரெல்லாம் அவரை ஒரு நல்ல மதிப்பு வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் எப்படி நான் சண்டை போடுறது, எப்படி கொலை பண்றது அப்படின்ற ஒரு தாட்டு அர்ஜுனருக்கு. 36ல அதான் அவர் சொல்றாரு இல்லையா, சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். அதாவது இவர் பகவானுக்கே இவர் கிளாஸ் எடுக்கிறாரு. நான் சாஸ்திரத்துல படிச்சிருக்கேன், அக்கிரமக்காரர்களை இந்த மாதிரி இவங்களெல்லாம் கொலை பண்ணா எனக்கு பாவம் தான் வரும் அப்படின்ற மாதிரி நான் படிச்சிருக்கேன். எனவே அவன் திருதராஷ்டிரனோட பசங்களே இருக்கட்டுமே, அவனுங்களை கொல்றதுனால நமக்கு என்ன நன்மை கிடைச்சிட போகுது? அவனுங்க பாட்டுக்கு உயிரோடவே இருந்துக்கிட்டோம், அவனுங்களே ராஜ்யத்தை வச்சுக்கிட்டுமே அப்படின்னு 36th ஸ்லோகம்ல அர்ஜுனர் சொல்றாங்க. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, யார் அதிர்ஷ்ட தேவதை? லக்ஷ்மி தேவியோட கணவனா இருக்கிற பகவான் கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? இந்த சாப்டர்ல அர்ஜுனர் பேசுறது எல்லாம் கேக்குறப்போ கரெக்டா தான் அவர் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். ஆனா பகவான் வந்து கரெக்டா ஒரு கேள்விக்கும் பதில் வந்து பகவான் நெக்ஸ்ட் சாப்டர்ல சொல்லுவாங்க. அப்பந்தான் நமக்கே புரியும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு கேக்குறப்பவும் கரெக்ட் தானே, நம்மளும் அர்ஜுனரோட மனநிலையில தானே இருக்கோம், கரெக்ட் தான், அர்ஜுனர் எடுக்கிற டெசிஷன் எல்லாமே கரெக்ட் தானே அப்படின்ற மாதிரி தோணும். இப்ப 37th இருந்து 38th அவர் என்ன சொல்றாருன்னா, ஜனார்த்தனரே பாருங்க, இப்போ ஒரு நேம்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அத ப்ரொனவுன்ஸ் பண்றனாலுமே நமக்கு பாக்கியம் புண்ணியங்கள் உண்டு. பேராசையால் இதயத்தை இழந்த இம்மனிதர்கள் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறியவில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் பாவ செயல்களில் ஈடுபடும்? இவங்களுக்கு தெரியாது ஒரு நண்பனை கொலை பண்றதுனால எவ்வளோ, அப்புறம் குலமே நாசம். இப்போ பாண்டவர்களுக்கு எதிராக அவங்க போர் புரியுறாங்க, எங்க பாண்டவர்கள் எல்லாம் கொன்னுட்டா அது எவ்வளவு பெரிய பாவ செயல் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா எனக்கு தெரியுமே, எனக்கு இவ்வளவு இதெல்லாம் தெரிஞ்சு நான் எப்படி சண்டை போடுறது? இந்த பாவ செயல்ல நாம எதுக்கு ஈடுபடணும் அப்படின்னு அர்ஜுனர் கேக்குறாரு. இப்போ கிருஷ்ணர் வந்து இது சொல்லல. ஆக்சுவலா தர்ம சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா 6 வகையான அக்கிரமக்காரர்கள் இருக்காங்க. அந்த 6 வகையான அக்கிரமக்காரர்கள் அவங்க வந்து அந்த தப்பு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம பாவ புண்ணியம் பார்க்கவே வேணாம், இம்மீடியட்டாவே அவங்கள கொலை பண்ணலாம் அப்படின்னு தர்மசாஸ்திரத்துல போட்டிருக்கு. நாங்க பகவத்கீதை கிளாஸ்ல கேட்டோம், அப்ப நாங்களும் உடனே கொலை பண்ணிடுறோம். ஏன்னா அந்த அக்கிரமக்காரர்கள் 6 வகையான அக்கிரமக்காரர்கள் இப்ப அடுத்த ஸ்லைட்ல நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து கலியுகத்துல நமக்கு யாரெல்லாம் தப்பு செய்யறாங்களோ தண்டனை கொடுக்கறதுக்கு கோர்ட்டு போலீஸ் அவங்க எல்லாம் இருக்காங்க. அதனால நம்ம கையில எடுத்துக்க கூடாது. ஆனா பகவான் தர்மசாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா,
பாருங்க, விஷம் ஒருத்தன் வந்து விஷம் கொடுக்குறான் அப்படின்னா அவனை கண்டிப்பா கொல்லலாம். வீட்டிற்கு நெருப்பு நம்ம வாழ்ற வீட்டுல யார் நெருப்பு வைக்கிறாங்களோ அவங்கள கொல்லலாம். பயங்கர ஆயுதங்களால் ஒருத்தங்க வந்து நல்ல ஹெவி வெப்பன்ஸோட நம்மளை நோக்கி நம்மளை கொலை பண்ண வரான் அப்படின்னா கொலை பண்ணுடா அப்படின்னு நம்ம விட்டுட்டு இருக்க வேணாம். நம்மளை ப்ரொடெக்ட் பண்ற ரைட்ஸ் நமக்கு இருக்கு. அண்ட் அவனை நம்ம தண்டிக்கிறதுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு தர்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம கையில எடுக்க கூடாது. செல்வத்தை திருடுங்க, ஓகேங்களா, அவங்களெல்லாம் கொலை பண்ணலாம் அப்படின்ட்டு இவங்களெல்லாம் தண்டிக்கலாம், இமீடியட்டா தண்டிக்கலாம் அப்படின்னு தர்மசாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிறர் நிலத்தை ஆக்கிரமிப்பவர், இது எல்லாமே இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா நிலத்தை அபகரிக்கிறாங்க இல்லையா, எத்தனை பேர் அபகரிக்கிறாங்க, அவங்களெல்லாம் உடனே அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். பிறர் மனைவியை கடத்தி செல்பவர், சோ இந்த 6 அக்கிரமக்காரர்களுக்கு இமீடியட்டா தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இப்ப துரியோதனன் பார்த்தோம்னா சின்ன வயசுல அவன் விஷம் கொடுத்திருக்கான். யாருக்கு? பீமனுக்கு விஷம் கொடுத்திருக்கான். அப்புறம் சின்ன வயசுல இல்ல, அரக்கு மாளிகையில இவங்க எல்லாரும் இருந்தாங்க, பாண்டவர்கள் எல்லாரும் இருக்கப்போ தீ வச்சிருக்கான். அப்ப அவன் தாராளமா சாக வேண்டியவன் தான் இல்லையா. இப்போ ஆயுதங்களா தாக்க வந்திருக்கான். அப்ப அவன் கண்டிப்பா நம்ம அவனுக்கு பாவம் பார்க்க கூடாது. செல்வம், இவங்களுக்குள்ள செல்வத்தை எல்லாமே அவன் அபகரிச்சிருக்கான். இவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட இவங்களுக்கு வர வேண்டிய நிலத்தெல்லாம் அவன் ஆக்கிரமிச்சிருக்கான். அப்ப கண்டிப்பா அவன் தண்டனைக்கு உரியவன் தான். மனைவிய அசிங்கப்படுத்தியிருக்கான். துரியோதனன் தான் அந்த நாட்டுக்கு ராஜாவா இருக்கான். அவன் அன்னி ஸ்தானத்துல இருக்கிற திரௌபதிய துகில் உரிச்சிருக்கான். ஒரு ராஜாவே அப்படி இருக்கான்னா அப்ப அந்த நாட்டுல இருக்கிற மக்கள்லாம் ஏன் ராஜாவே அப்படி பண்ணிட்டாரே வாடி அப்படின்னு சொல்லி அப்ப எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சூறையாடுவாங்க இல்லையா. சோ அப்ப அந்த ராஜா முதல்ல ஒழுங்கா இருக்கணும், தர்மத்தோட இருக்கிறவனா இருக்கணும். இல்ல அப்படின்னா அவனை கண்டிப்பா தண்டிக்கலாம் அப்படின்னு சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. உயர்ந்த கொள்கைகளுக்காக தாழ்ந்த கொள்கைகளை விட்டு கொடுக்கலாம். எது உயர்ந்தது எது தாழ்ந்ததுன்றத சாஸ்திரத்தை வச்சுதான் நம்ம ஜட்ஜ் பண்ணணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு இது ஏன்னா ஒருத்தர் இப்ப தமோ குணத்துல இருக்கிறவனுக்கு சுத்தமா 100% இக்னோரன்ஸ்ல இருப்பான்னு பகவான் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க இல்லையா. அவனுக்குன்ட்டு அவனுக்கு சரின்னு படுறது எதுவுமே சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லவங்களுக்கு அது சரின்னு படாது இல்லையா. சோ அது ஒரு இண்டிவிஜுவலை வச்சு கிடையாது, சாஸ்திரத்தை வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும். எது உயர்ந்த கொள்கை எது தாழ்ந்த கொள்கை, எது உயர்ந்த விஷயம் எது தாழ்ந்த விஷயம் அப்படின்றதெல்லாம் சாஸ்திரத்தை வச்சுதான் முடிவு பண்ணணும். இப்ப 39th ஸ்லோகம்ல அர்ஜுனர் மேற்கொண்டு சொல்றாரு, இப்ப நான் வந்து இங்க ஆண்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த மனைவிமார்கள் அவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அந்த குழந்தைகள் எவ்வளவு கஷ்டப்படும். இல்ல அவங்க வேற ஏதோ இதுக்கு போறாங்க, வேற யாரையோ திருமணம் செஞ்சு அப்புறம் தேவையில்லாம சந்ததியெல்லாம் ஃபார்ம் ஆகும், இந்த தர்மமே போயிடுமே, குலமே நாசமாயிடும். இந்த இப்ப ஹிந்துவா இருக்கிறவங்க வேற ஏதோ ரிலீஜியனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா ரிலீஜியன் சார்ந்த ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க சின்ன வயசுல இருந்து கடைபிடிச்ச அந்த எந்த சடங்கு சம்பிரதாயமும் பண்றதுக்கு அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்ப எப்படி இப்ப முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் வைக்கணும்னா அதெல்லாமே ஒரு ஸ்டேஜ்ல இல்லாம போயிடுமே. அப்ப இது இப்பேற்பட்ட பாவ செயலும் நான் செய்யணுமா, நான் சண்டை போடல அப்படின்ட்டு சொல்லி அர்ஜுன சொல்றாங்க. குலம் அழிவடைவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீந்திருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். சோ பணத்துக்கு எங்க போவாங்க, அப்போ அதர்ம பாதையில போறதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்கே. அப்ப என்னால இந்த மாதிரி ஒரு இது வரக்கூடாது. பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யப்படும் தூய்மைப்படுத்தும் சடங்குகளுக்கு பெரியோரே பொறுப்பு. சோ நம்ம அப்பா அம்மா 2 பேருமே சேர்ந்துதான் குழந்தைகளுக்கு இது நல்லது இது கெட்டது, நம்ம இதுதான்ப்பா நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு கூட்டு போறது, சாமிய சின்ன வயசுல இருந்தே சாமி பக்தியை ஊட்டுறது, ஏதாவது தவறுகள் செஞ்சாங்க அப்படின்னா அதை சுட்டி காட்டி அவங்கள திருத்துறது, அந்த பெரிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கு. அப்படின்னா அவங்க தந்தைமார்கள் எல்லாம் நான் கொன்னுட்டேன் அப்படின்னா அந்த சிங்கிள் பேரண்டா இப்ப இருக்காங்க நிறைய பேர் சிங்கிள் பேரண்டா. ஆனா அந்த சிங்கிள் பேரண்டா இருக்கிறவங்க கிட்ட போய் நம்ம கேட்டாதான் தெரியும் அவங்க எவ்வளவு சேலஞ்சஸ ஃபேஸ் பண்றாங்க. அப்பா அம்மா சேர்ந்து இருந்து வளர்க்கறதே அவ்வளவு கஷ்டம். சோ சிங்கிள் பேரண்டா ஒரு லேடி வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கணும் இல்லையா. அதெல்லாமே அவர் சொல்றாரு. அப்படி பெரியவங்க தான் வளர்த்து ஆளாக்கணும். 2 பேர் இருக்கிறப்பவே அது கஷ்டம். குழந்தைகளை நல்லபடியா நல்ல பாதையில வளர்த்து கொண்டு வந்து ஆளாக்குறது.
அப்படி இருக்கிறப்போ அந்த பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அந்த குழந்தைகள் தவறான வழிக்கு போயிடுவாங்களே அப்படின்ட்டு இவரு வருத்தப்படுறாரு. பெரியோர்கள் இல்லை என்றால் தூய்மைப்படுத்தும் குல பண்பாடுகள் நின்று விடலாம். அதாவது அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த வழிபாடு அதெல்லாம் ஒரு இப்பவே அது பாத்தீங்கன்னா இருக்கு, செய்யறவங்க இருக்காங்க. ஆனா செய்யாதவங்க, சனாதன தர்மத்தை சேர்ந்தவங்களே செய்யாம நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அது அவர் அன்னைக்கே கேக்குறாரு அர்ஜுனர். இப்படி எல்லாம் ஆச்சுன்னா அது ஒரு ஒரு ஸ்டேஜ்ல ஸ்டாப்பே ஆயிடுமே. அந்த குல பண்பாடு அதெல்லாமே நின்னு போயிடுமே. எஞ்சி இருக்கும் இளைய தலைமுறை அதர்ம செயல்களில் ஈடுபட்டு சாமியே கும்பிடாம அவங்க பாட்டுக்கு அந்த தமோ குணத்துக்கு போயிடுவாங்களே அப்படின்ட்டு அவர் அர்ஜுனர் வருத்தப்படுறாரு. கிருஷ்ணரே, குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் போது குடும்ப பெண்கள் களங்கம் அடைகின்றனர். பெண்மையின் சீரழிவால் ரிஷ்ணி குலத்தவரே தேவையற்ற சந்ததி உண்டாகிறது. சோ நம்ம சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் அதனாலதான் பொத்தி பொத்தி பாத்துக்கிட்டாங்க பெண்களை. இப்போ பெண்கள்லாம் அந்த காலத்துல விதவையா இருந்துட்டாங்கன்னா உள்ளேயே பூட்டி வைப்பாங்க. அதுக்கு காரணம் அடிமைத்தனம் அந்த மாதிரிலாம் இல்ல. அந்த ஆங்கிலேயர்களா இருக்கட்டும், இல்ல இந்த முகல் எம்பரஸ் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பொம்பளையா அவ்வளவுதான், விதவை அந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க. பெண்கள் சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் பொக்கிஷம். இப்ப நம்ம இது ஒரு தங்க நகையை அப்படியே போட்டுருவோமா? அதை ப்ராப்பரா நம்ம ஒரு பீரோக்குள்ள லாக்கருக்குள்ள வச்சு பூட்டி வைப்போம் இல்லையா? எவ்வளவு பாதுகாத்து வைக்கிறோம். அதே மாதிரிதான் சனாதன தர்மத்துல பெண்களை ரொம்ப பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்ப்பாங்க. சோ இந்த முகல் எம்பரஸோட இப்படி தூக்கிட்டு போயிடுறாங்களேன்றனாலதான் அவங்கள உள்ள வீட்டுக்குள்ளே வச்சு பாதுகாத்து வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு நல்லா தெரியும் சனாதன தர்மத்துல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் நல்ல திறமைசாலி, அந்த ஜீன்ஸ்லயே அவ்வளவு ஸ்ட்ராங்கான வில் பவர் உள்ளவங்க. சோ நம்ம அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிறைய பிள்ளைகளை பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான நினைப்பு அவங்களுக்கு, முகல் எம்பரஸ்க்கு. அதத்தான் இவர் சொல்றாரு. இப்படி அவங்க தவறா அவங்க போயிடுவாங்க, நம்ம தர்மமே குலைஞ்சு போயிடுமே அப்படின்ட்டு அவர் அர்ஜுனர் வேதனைப்படுறாரு. இல்ல தவறான பாதையில பெண்கள் போயிட்டாங்கன்னா தேவையில்லாம சந்தேகத்தினர் உருவாவாங்க. அப்பா தெரியாம அந்த மாதிரி எல்லாம் பேச்சு வரும் இல்லையா? அப்ப அந்த குழந்தைகள் எவ்வளோ ஆக்ரோஷமா இருந்து சொசைட்டிக்கு நிறைய கெடுதல் எல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வர வேண்டாமே அப்படின்ட்டு அர்ஜுனர் நினைக்கிறாரு. வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றிற்கான ஆதாரம் மனித சமுதாயத்தில் நன்மக்கள் இருப்பதாகும். ஏன்னா அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம பேரண்ட்ஸா இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளை நல்லபடியா அவங்களுக்கு இது நல்லது இது கெட்டது அதை சொல்லி வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்கி கொண்டு வர்றது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லையா? கஷ்டப்பட்டு நம்ம ஒரு பேரண்ட்ஸோட சக்சஸ் எதுல இருக்குன்னா அந்த குழந்தைகளை எப்படி அவங்க கொண்டு வந்திருக்காங்க, குழந்தைகள் நல்ல விதமா இருக்காங்களா, நல்லவர்களா இருக்காங்களா, சொசைட்டிக்கு நல்லது பண்றாங்களா, நல்ல கடவுள் பக்தியோட இருக்காங்களா, அதுலதான் இருக்கு பேரண்ட்ஸோட சக்சஸ். அதுல குழந்தைகள் இதுல அப்படி இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தோட அமைதி கெட்டு போயிடும். அது நல்ல வளமான ஒரு சுபிக்ஷமான ஃபேமிலியா இருக்காது இல்லையா? ஆன்மீக முன்னேற்றம்னு அப்படியும் இருக்காது இல்லையா? சோ இதெல்லாம் நினைக்கிறாரு யாரு? அர்ஜுனர் இதெல்லாம் நினைச்சு பாக்குறாரு. இப்படி எல்லாம் ஆயிடுமே கிருஷ்ணா, இப்படி எல்லாம் நான் சண்டை போடணுமா அப்படின்ட்டு கேக்குறாருங்க. பெண்களின் மிக முக்கியமான பங்கு நன்மக்களை பெற்றெடுத்து அவர்களை சரியான வழிமுறைகளை பின்பற்றி அவர்களை வளர்ப்பதே ஆகும். சோ பெண்கள்னா பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்கள் 2 பேருமே தான், அப்பா அம்மா 2 பேருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு. இப்போ பெண்களுக்கு இன்னும் இவ்வளவு பொறுப்பு இருக்கிறப்போ அவங்களால எப்படி தனியா ஹேண்டில் பண்ண முடியும்? நான் எல்லாரையும் கொண்டுட்டேனா அப்படின்ட்டு அவரு கேக்குறாரு அர்ஜுனர். பெண்கள் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளனர். சோ இதுதான் இது எதுக்கு இந்த ஸ்லைடு போட்டிருக்கோம்னா, நிறைய பேர் நினைப்பாங்க அப்ப நீங்க பெண்களால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படி இப்படின்னு. அப்படிலாம் இல்ல. யாருமே இங்க பெண்களை குறைச்சு மதிப்பிடல. அவங்கள தங்கம் எப்படி நம்ம பொக்கிஷம், ஒரு பொக்கிஷமா தான் சனாதன தர்மத்துல பாக்குறாங்க பெண்களை. அதனாலதான் அவங்களுக்கு அவ்வளோ தூரம் மதிப்பு மரியாதை எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆங்கிலேயர்கள் ஏதோ நாங்க தான் பெண் அடிமைத்தளத்தெல்லாம் நாங்க தான் இது பண்ணோம் அப்படின்லாம் சொல்றாங்க. சோ பெண்களை பொத்தி பொத்தி தான் வச்சாங்களே தவிர அவங்க அந்த காலத்துல மீராவா இருக்கட்டும், நம்ம சீதா மாதாவா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லா கலைகளும் தெரியும்.
ஒரு அந்த இப்போ கராத்தே அந்த மாதிரி அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் கூட அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தும் அவங்க ரொம்ப பவ்யமா நடந்துக்குவாங்க. சோ அதனால அந்த குதிரை ஏற்றம் அது எல்லாமே தெரியும். அந்த காலத்து பெண்களுக்குமே அவ்வளவு வீரம் நிறைந்த பெண்களாதான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த அவங்கள நல்லபடியா யாரும் எந்த மற்ற அந்த தேவையில்லாத ஆண்கள் அவங்க கண்ணு இவங்க மேல பற்றக்கூடாதுன்றதுக்காக பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டார்கள். அவ்வளவுதான். ஆண்களுடன் ஒப்பிட்டு சமன் செய்வதை விடுத்து, ஏன்னா சில பேர் விகண்டாவாதம் பேசுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இது பிரபுபாதருமே சொல்லியிருக்காங்க. எங்களாலையும் பண்ண முடியும், நீங்க வந்து எங்களை குறைச்சு அந்த விகண்டாவாதமே வேணாம், இங்க யார் எல்லாருமே ஈக்குவல் தான், பகவானுமே சொல்லியாச்சு சரிங்களா. அதனால அந்த தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம போக வேண்டாம். போற்றி பாதுகாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான வித்தியாசத்தை மதிக்க வேண்டும். அதான் பெண்களை நம்ம ஏன் பொத்தி பொத்தி வைக்கிறோம், அந்த இதை நான் கிளாரிட்டி உங்க எல்லாருக்குமே நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இப்ப 41st ஸ்லோகம்ல அர்ஜுனர் மேற்கொண்டு சொல்றாரு, தேவையற்ற ஜனத்தொகை பெருக்கம் குடும்பத்திற்கும் குடும்ப பண்பாட்டை அழிப்போருக்கும் நிச்சயமாக நரக நிலையை ஏற்படுகின்றது. இப்போ வந்து அந்த தேவையில்லாம அந்த அப்பா தெரியாம அந்த மாதிரி இப்ப இது எல்லாரையும் சொல்லல, உலகத்துல இருக்க எல்லா வகையான மக்களை பத்தியும் இவர் பேசுறாரு சரிங்களா. அதான் நாங்க அப்படி இல்லையே, ஏன் இப்படி பேசுறோம் அப்படி இல்லை, எல்லாரையுமே அவங்க வந்து எல்லாரோட விஷயங்களையும் எடுத்து அர்ஜுனர் வந்து சொல்றாங்க. இப்ப அந்த தேவையில்லாம சந்ததியினரை பெற்றிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கண்டிப்பா அவங்களோட இதை ஃபாலோ பண்ண போறது இல்ல, அவங்க குடும்ப பண்பாடு எல்லாமே போச்சு இல்லையா. அந்த மாதிரி சந்ததியினர் உருவாகிறதுக்கு நான் எதுக்கு காரணமா இருக்கணும், இவங்களை எதுக்கு அழிக்கணும் அப்படின்ட்டு இவர் கேட்கிறாரு. சப்போஸ் அவங்க வந்து ஆன்மீக இதே இல்லை அவங்களுக்கு, அவங்க வந்து அவங்களோட முன்னோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹிந்து தர்மத்துல இருக்கிறாங்க, ப்ராப்பரா எல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல இந்த மாதிரி சங்கிலி வந்து அப்படியே கட்டாயி அவங்க சாமியை கும்பிடுறது எதுவுமே இல்லை, தீய வழிகளா தீய செயல்களா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ப்ராப்பரா அந்த ஆடி அமாவாசை தோறும் நம்ம தர்ப்பணம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியது அந்த சடங்குகள்லாம் செய்யலன்னா முன்னோர்கள் வந்து திருப்தி அடைய மாட்டாங்க இல்லையா, அவங்க கஷ்டப்படுவாங்க மேல. அப்ப அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க என்ன அவங்க மனசு கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. இப்ப சொல்றாங்க இல்லையா பித்ரு சாபம் இருக்கு அப்படின்ட்டு, சோ அந்த மாதிரி எல்லாம் ஆகுமே அப்படின்ட்டு இவரு கவலைப்படுறாரு. அது போன்ற சீர்குலைந்த குலங்களின் முன்னோர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர், ஏனெனில் அவர்களுக்கு பிண்டமும் நீரும் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நடப்பதில்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கண்டிப்பா ஆடி அமாவாசையா இருக்கட்டும் தை அமாவாசையா இருக்கட்டும் நிறைய பக்தர்கள் கோயிலுக்கு போற அந்த பக்தர்கள் கூட்டமும் கண்டிப்பா நிறைய ஆயிருக்கு. யூடியூப்லயுமே பகவான் பத்தின விஷயங்கள் நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பேர் கண்டிப்பா நல்லாவே பக்தி பண்றாங்க. இங்க அர்ஜுனர் பேசுறது வந்து இருக்காங்க இல்லையா நம்ம தர்மத்தை சேர்ந்தவங்களே, ஆமா அதெல்லாம் போகவா போகுது, எஸ் போகுது, எல்லாமே போய் சேரதான் செய்யுது, சேராமலாம் இல்ல. அப்படியும் இருக்காங்கல்ல, அந்த அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இவங்க பேசுறாங்க. அதெல்லாம் என்ன சேரவா போதும், அப்படியே அவங்க நிப்பாட்டிடுவாங்க, செய்யறதே நிப்பாட்டிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிச்சுவேஷன் ஆயிடுமே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி இவரு வருத்தப்படுறாரு. குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயல்களால் அனைத்து வித ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவுறுகின்றன. சோ எல்லாம் இந்த சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வகையான மக்கள் வந்து அவங்களுக்குன்ட்டு ஒரு வழிபாடு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த வழிபாட அவங்க பரம்பரையா செஞ்சுக்கிட்டு வருவாங்க. சோ இது இப்படி எல்லாம் மிக்ஸ் ஆச்சுன்னா அவங்க அப்படியே விட்டுருவாங்களே, அது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்ட்டு சொல்லி அர்ஜுனர் வருத்தப்படுறாரு. மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குல தர்மத்தை கெடுப்பவர், அது கொடுப்பவர்னு போட்டிருக்கு, கெடுப்பவர் எப்பொழுதும் நரகத்தில் வாழ்வதாக நான் சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன். ஏன்னா அவரு வந்து அந்த மன்னர்களா இருக்கிறவங்க எல்லாருமே குருகுலத்துல போய் கத்துக்குவாங்க இல்லையா, அந்த குருவா இருக்கிறவரு எப்படி போர் புரியணும் அப்படின்ற இது எல்லா டெக்னிக்ஸ் வில்வித்த அந்த குதிரை ஏற்றம் வாழ் பயிற்சி எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. இதுவும் சொல்லி கொடுப்பாங்க, எது தர்மம் எது அதர்மம் அதையுமே சொல்லி கொடுப்பாங்க. சோ நான் வந்து கேட்டிருக்கேனே, இந்த மாதிரி குல தர்மத்தை யாரு கெடுக்கிறாங்களோ அவங்க நரகத்துலதான் வாழ்வாங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேனே சீடர் பரம்பரை வாயிலாக. அப்ப நான் இந்த குலத்தையே நான் நாசம் பண்ணிட்டேன்னா நான் நரகத்துக்குள்ள போவேன், நான் வந்து சண்டை போடல கிருஷ்ணா அப்படின்ட்டு சொல்லி அர்ஜுனர் சொல்றாரு. ஒரு பொறுப்பற்ற தலைவர் தான் ஒரு பொறுப்பற்ற சமுதாயம் உருவாக முக்கிய காரணம் அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாங்க. இந்த விஷயமும் நான் சொல்லிட்டேன். துரியோதனன் வந்து தன்னோட அண்ணி ஸ்தானத்துல இருக்கிற திரௌபதியையே அவன் வந்து தூக்கில அம்மா ஸ்தானம் இல்லையா,
அவன் ஒரு அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவங்களையே அவன் ரிலேட்டிவ் அப்படியே அவன் வந்து இது பண்றான் அப்படின்னா, அப்ப அந்த நாட்டுல இருக்கிற பெண்களோட கதி என்னவா இருக்கும்? அவனே அப்படி இருக்கானா அவனுக்கு கீழே வேலை செய்யறவங்க எப்படி இருப்பாங்க? அதனால எல்லாமே டிஸ்டர்ப் ஆயிடும். சோ அந்த தலைவனா இருக்கிறவன் கண்டிப்பா பொறுப்போட நடந்துக்கணும், தர்மத்தோட நடந்துக்கணும். அதுதான் நம்ம இந்த பகவத்கீதை வாயிலா நம்ம கத்துக்கிறது. இப்ப வந்து பக்தி தொண்டை எளிமையாக நிறைவேற்றுவதன் மூலமே பல்லாயிரக்கணக்கான முன்னோர்களை எல்லாம் துன்பங்களிலிருந்து ஒருவனால் விடுவிக்க முடியும். இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் பிரகலாத மகாராஜர். அவர் எப்பவுமே நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லி அந்த ஸ்மரணையிலே இருக்காங்க. இரண்யகசிபு அவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்து அப்புறம் அந்த இரண்யகசிபுவை வதம் பண்ணிட்டு அப்புறம் நரசிம்ம சுவாமி கிட்ட அவர் என்ன கேட்கிறாரு? நரசிம்ம சுவாமி கேட்பாரு பிரகலாத மகாராஜர் கிட்ட, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்றப்போ, எங்க அப்பா நிறைய தீய செயல்கள்லாம் செஞ்சுட்டாங்க, எங்க அப்பாவை மன்னிச்சிருங்க பகவானே அப்படின்ட்டு சொல்லி அவர் கேட்பார் பிரகலாத மகாராஜர். நீ பண்ண பக்தினால 21 தலைமுறைய இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல கதிதான் அடைவாங்க, நான் அந்த வரத்தை ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துட்டேன் நீ பண்ண பக்தினால அப்படின்னு நரசிம்ம சுவாமியே சொல்லியிருக்காங்க. சோ நம்ம ஒரு ஃபேமிலியில ஒருத்தராவது சாமி நல்லபடியா கும்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க முன்னோர்கள் எல்லாருமே நல்ல கதி கண்டிப்பா அடைவாங்க. இப்போ நம்மளுக்குமே நம்ம இஸ்கான் பிரபுஜி மாதாஜி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அவங்களோட ஸ்பீச்சஸ்ல. நம்ம இப்ப ஏகாதசி, நேத்திக்கும் நம்ம ஏகாதசி இருந்தோம் இல்லையா, ஃபாஸ்டிங். நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கும் நம்ம லிஸ்ட் கூட போடுறோம். இந்த நம்ம சுத்தமா நம்மளால சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா, நிர்ஜல ஏகாதசின்னு சொல்லிட்டு சுத்தமா சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம நிறைய டிவோட்டிஸ் இருக்காங்க. இப்ப ஆரம்ப நிலையில இருக்கிற பக்தர்கள் வந்து எடுத்துக்கலாம், நீங்க வந்து அரிசி பருப்பு தானியத்தை தவிர்த்துக்கணும், அவ்வளவுதான். நம்ம குரூப்ல கூட லிஸ்ட் போடுறோம், இந்த ஃபுட் எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம், இதை தான் அவாய்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. சோ அந்தந்த ஃபுட் எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம பகவானோட ஸ்மரணையில இருக்கலாம் தாராளமா. மாதாஜி பிரபுஜி எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பகவானே எனக்கு நான் இந்த ஏகாதசி நான் நல்லபடியா விரதம் இருக்கிறேன், இந்த விரதத்தோட பலனை என்னோட முன்னோர்கள் யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பலன்கள் போய் சேரட்டும், அவங்க கஷ்டப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம யாருக்குமே நம்ம தாத்தாவோ பாட்டியோ யாரெல்லாம் இறந்து போயிருக்காங்களோ நம்மளோட குடும்பத்துல அவங்க ஆஃப்டர் டெத் அவங்க பகவானோட திருவடியை தான் அடைஞ்சாங்களா நம்ம யாருக்குமே தெரியாது இல்லையா. மேபி நிறைய பேர் அடுத்த பிறவி எடுத்திருக்கலாம், மேபி சில பேர் கஷ்டப்பட்டுட்டும் இருக்கலாம் இல்லையா. சோ யாரெல்லாம் நம்ம வந்து இப்படி வேண்டுதல் நம்ம வைக்கிறப்போ கண்டிப்பா அந்த பலன்கள் போய் சேர்ந்து யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பா அந்த கஷ்டமான நிலைமையில இருந்து விடுதலை அடைவாங்க. இது பகவானே சொல்லியிருக்காங்க, நரசிம்ம சுவாமியே சொல்றாங்க. அதனால நம்ம பக்தி தொண்டு எளிமையா செய்யலாம். காலையில நம்ம பூஜை பண்றது, ஈவினிங் பூஜை பண்றது, எப்போதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பகவானோட ஸ்மரணையில இருக்கிறது, அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே நம்ம வேலைகளை செய்யறது, அவ்வளவுதான். இவ்வளவுதான் பகவான் எதிர்பார்க்கறாங்க நம்ம கிட்ட, சரிங்களா. சோ பக்தி தொண்டை நம்ம எளிமையா கண்டிப்பா எல்லாருமே கடைபிடிக்கலாம். அது கடைபிடிக்கிறனால அவ்வளவு அபரிவிதமான பலன்கள் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ பிரகலாத மகாராஜர் அவங்களோட இதுவே சொல்லிட்டேன், பகவான் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஃபேமிலியில ஒருத்தர் நல்ல சாமி கும்பிட்டதுக்கே பகவான் 21 தலைமுறையா நான் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப என்டையர் ஃபேமிலியுமே சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி எவ்வளவு சுபிக்ஷமா இருக்கும் இல்லையா. அதுதான் பிரபுபாதர் இங்க சொல்றாங்க, எல்லாருமே நல்லபடியா நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா. சோ சீட பரம்பரைன்றது ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா. இப்போ இவரு சொன்னார் இல்லையா அர்ஜுனர், நான் சீட பரம்பரை வழியா நான் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி நான் குருமார்களையோ இல்ல என்னோட உறவினர் சகோதர முறையில இருக்கேன், என் பையன் முறையில இருக்கிற அவங்களெல்லாம் கொலை பண்ணனா நான் அந்த குலமே நாசம் பண்ணிட்டேன்னா நான் வந்து நரகத்துக்கு தான் போவேன் அப்படின்றத நான் சீட பரம்பரை வாயிலா கேட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு இல்லையா. அதுக்காக இந்த ஸ்லைடு போட்டிருக்காங்க. வர்ண சங்கரம் பத்தி அவரு பேசினாரு, குலம் வந்து நாசமாகுது, அந்த நாசம் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து என்னென்ன தர்மங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ, உதாரணத்துக்கு தான் அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறது, தானங்கள் கொடுக்கறது, அதெல்லாம் முன்னாடி கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல சில பேர் ஸ்டாப்பும் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது இல்லையா. அதுக்காக தான் இந்த வர்ண சங்கரம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது. சோ நம்ம எந்த இதுல இருக்கோமோ
நமக்குன்ட்டு ஒரு பண்பாடு, அந்த வழியா நம்ம அந்த வழிபாடு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்னா அது கண்டிப்பா செய்யணும். சோ அதுக்குதான் அவரு ஃபீல் பண்றாரு. நான் ஆண்கள் எல்லாம் இது பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு ஸ்டேஜ்ல அது இல்லாமலே போயிடுமே, அந்த குழந்தைகள்லாம் தவறான பாதைக்கு போயிட்டாங்கன்னா தர்ப்பணம் கொடுக்க மாட்டாங்களே, அப்ப முன்னோர்கள் கஷ்டப்படுவாங்களே, அப்ப முன்னோர்கள் வந்து கோபப்பட்டா இவங்க நல்லாவும் இருக்க முடியாதே அப்படின்ட்டு அவர் சொல்றாரு இல்லையா. அதுதான் இங்க போட்டிருக்கு வர்ணசங்கரம். காரணம் பத்தி ஏற்கனவே சொல்லிட்டேன். மேற்கொண்டு 44-45ல ஐயகோ மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே, ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினர்களையும் கொல்ல முடியும். அர்ஜுனர் சொல்றாரு, நம்ம எந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் கிருஷ்ணா, ராஜ்யம் வரணுன்றதுக்காக நம்ம நம்ம சொந்தக்காரங்களை கொன்னுட்டு நம்ம வந்து ராஜ்யத்தை அனுபவிக்கணும்ன்ற ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோமே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அவரு வருத்தப்படுறாரு. ஆயுதம் இன்றியும் இப்ப இவர் என்ன சொல்றாரு, அவர் ஆல்ரெடி போட்டுட்டாரு, அவரோட காண்டீவம்ன்ற வில்ல கீழே போட்டுட்டாரு. என்னால முடியல, என்னால சண்டை போட முடியாதுன்னு கீழே போட்டாரு ஆல்ரெடி. அவர் சொல்றாரு, நான் இப்படியே இருக்கேன், அவனே துரியோதனை வந்து என்ன கொல்லட்டும், இதுதான் இது, அவன் கொன்னுட்டு அவனே ராஜ்யத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு 45th ஸ்லோகம்ல சொல்லுவாரு. ஆயுதம் இன்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரரின் மகன்கள் போரில் கொண்டால் அது எனக்கு நன்மை. அவனுங்களே கொன்னுறட்டும் கிருஷ்ணா, எனக்கு அது போதும், நான் அப்படியே செத்து போறேன் அப்படின்ட்டு யாரு அர்ஜுனர் வந்து சொல்றாரு. சொந்த சுகத்திற்காக பாவச் செயல்களா, சாதுவின் குணங்கள் நிரம்பிய பகவானின் பக்தன். சோ அர்ஜுனன் வந்து எப்படி இருக்கான், ஆக்சுவலா உண்மையா ஒரு பக்தன் வந்து அப்படிதான் இருப்பான். அர்ஜுனனோட மனநிலை தான் ஒரு பக்தனுக்கு இருக்கும். ஏன்னா ஒரு கிருஷ்ண பக்தனாலதான் ஆப்போசிட்ல எனிமியா இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த பாவம் ஒரு பக்தனுக்கு தான் இருக்கும். அதுதான் இங்க சொல்றாங்க. எப்பொழுதும் நீதி கோட்பாடுகளை கருத்தில் கொள்கிறான், இத்தகு செயல்களை தவிர்க்க முனைப்புடன் உள்ளான். அதாவது அவர் வந்து கேர்ஃபுல்லா இருக்கிறாரு, எந்த விதத்திலயும் நான் வந்து நாசம் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல கேர்ஃபுல்லா இருக்கிறாரு யாரு, அர்ஜுனர். நிஜமான ஒழுக்கம் பகவத் பக்தர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. ஏன்னா அவர் பக்தனா இருக்கிறனால இவ்வளவு விஷயத்தையும் அவர் கருத்துல கொண்டுட்டு வராரு. இதெல்லாம் தப்பாச்சே அப்படின்ட்டு. இருமணம், இதுதான் இந்த சாப்டரோட லாஸ்ட் ஸ்லோகம். சஞ்சயன் வந்து சொல்றாரு, ஏவம் உக்வார்ஜுன சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்ன மானசஹ. அதாவது சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான், அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. இதெல்லாம் சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றாரு. இவ்வளவு தூரம் அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட பேசியிருக்காங்க, வில்ல கீழே போட்டுட்டாரு, அவர் ரொம்ப சோகத்துல இருக்காரு அப்படின்ட்டு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றாங்க. எதிர்த்து போரிடாமல் இருக்கின்ற என்னை கொல்லட்டும், வில்லையும் அம்பையும் எரிந்து விட்டு அமர்ந்து விட்டான், அவன் மனம் சோகத்தில் மூழ்கியுள்ளது. இப்ப பார்த்ததுதான் இந்த ஸ்லைட்ல. பகவானின் தொண்டில் இத்தகைய மென்மையான அன்புள்ளம் கொண்டவர் ஆத்ம ஞானம் பெற தகுதி உடையவர் ஆவார் அப்படின்னு பிரபுபாதர் அவர்கள் சொல்றாங்க. சோ பகவானோட பக்தர்கள் வந்து இப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஹார்ட் வந்து சாஃப்டான ஹார்ட்டா தான் இருக்கும். அவங்க வந்து எதிர்க்க வந்து கெட்டவன, அவனோட எதிரியா இருந்தாலும் அவனுக்கு நல்லதுதான் நடக்கணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. இப்படிப்பட்ட மனசுக்காரங்க தான் ஆத்ம ஞானம். ஏன்னா எல்லாருக்கும் ஆத்மாவை பத்தி சொன்னா இல்ல, அந்த ஆத்ம ஞானம் பெறத்துக்கு எல்லாருக்கும் தகுதி கிடையாது. யாருக்கெல்லாம் இந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு ஹார்ட் இருக்குதோ, யாருக்கெல்லாம் இந்த மனப்பான்மை இருக்குதோ, அவங்கதான் ஆத்ம ஞானம் பெற தகுதி உடையவர்கள் அப்படின்ட்டு பிரபுபாதர் அவர்களுமே சொல்றாங்க. சோ இதோட நம்ம சாப்டர் 1 முடிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. சோ சாப்டர் 1 ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அர்ஜுனரோட புலம்பல் தான். அர்ஜுனர் வந்து பார்த்து இதாயிடுவாரு, ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுவாரு, இவங்களை எப்படி நான் சண்டை போடுறது அப்படின்னு சொல்லி. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம. ஸ்டாப் ஷேர் கொடுக்குறேன், ஒரு நிமிஷம். हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे.
Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Swatokidana, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama, Hare Hare. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டிவோட்டிஸ் இருந்ததுன்னா சொல்லுங்க மாதாஜி கிட்ட. Hare Krishna. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் வந்து சாப்டர் 1ஓட சுருக்கம் இப்ப நேத்திக்கு யாரெல்லாம் வரலையோ, இப்ப நீங்க இப்ப இன்னைக்கு மிச்ச ஸ்லோகம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே தான் நேத்திக்குள்ளதும். ஸோ நேத்திக்கு மிஸ் பண்ணவங்க நீங்க யூடியூப் வீடியோவும் பார்க்கலாம். இப்ப நான் சுருக்கம் சொன்னாலும் உங்களால ஒரு அளவுக்கு இது பண்ணிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல இருந்து 11th ஸ்லோகம் வரைக்கும் பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை. அர்ஜுனர் வந்து அந்த ஆப்போசிட்ல யாரெல்லாம் போராடுறாங்க, அந்த வீரர்களோட நேம்ஸ் அது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் திருதராஷ்டிரோட மனநிலை எப்படி இருக்கு, துரியோதனோட மனநிலை எப்படி இருக்கு, இது எல்லாத்த பத்தியும் ஃபர்ஸ்ட் 11 ஸ்லோகம்ஸ்ல சொல்லியிருப்பாங்க. அடுத்தது 12th ஸ்லோகம்ல இருந்து 20th ஸ்லோகம் வரைக்கும் பகவானை பத்தி பாண்டவர்கள் தான் ஜெயிக்க போறாங்கன்னு நிறைய அறிகுறிகள் இருந்தது. அதை பத்தி எல்லாமே அந்த 12th ஸ்லோகம்ல இருந்து 20th ஸ்லோகம் வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. அதாவது அவரு கொடி வந்து கொடியில ஆஞ்சநேயர் இருப்பாங்க, அப்புறம் பகவானே இருக்காங்க கூட, அப்புறம் லக்ஷ்மி தேவி இருக்காங்க. லக்ஷ்மி தேவி எங்கெல்லாம் இருக்காங்கன்னா எங்க வெற்றியோ அங்கதான் அங்க லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய அறிகுறிகள் வந்து பாண்டவர்கள் தான். அப்புறம் அந்த இடம் குருக்ஷேத்திரம், குருன்ற ராஜா வந்து தவம் பண்ணியிருக்கிற அந்த குருக்ஷேத்திரத்துலதான் போர் நடக்குது, மகாபாரத போர் நடக்குது. அந்த குருக்ஷேத்திரம் பிளேஸ்ல தர்மம் மட்டும்தான் ஜெயிக்கும், அதர்மம் ஜெயிக்க சான்ஸே இல்லை. அப்புறம் பகவானோட சங்கு பத்தி, அந்த பாண்டவர்கள் என்னென்ன சங்கெல்லாம் யூஸ் பண்ணி இது பண்ணாங்க, அது எல்லாமே நிறைய காரணங்கள் அதை பத்தி எல்லாமே 12th ஸ்லோகம்ல இருந்து 20th ஸ்லோகம் வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் 21st இருந்து 27th ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து அவங்களோட பக்தர்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே 21st இருந்து 27th ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் 28th இருந்து 46 வரைக்கும் லைஃப்ல கஷ்டம் கண்டிப்பா வரதான் செய்யும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஓகேங்களா, இதுதான் சாப்டர் 1ஓடது. இப்போ அடுத்தது இது வந்து இத பத்தியும் நம்ம நிறைய தடவை பார்த்தோம் இல்லையா. அர்ஜுனர் ஏன் போராடல அப்படின்னா அவருக்கு இரக்க சுபாவம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. இவங்களெல்லாம் கொன்னுட்டு எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது கிருஷ்ணா, எனக்கு வேண்டாம் கிருஷ்ணா. அப்படி ஒரு இவங்களை கொன்னுட்டு வர வெற்றி எனக்கு வேண்டாம், இவங்களெல்லாம் கொன்னுட்டு வர ராஜ்யம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. என் குருமார கொன்னுன்னா அது எவ்வளவு பெரிய பாவம், அந்த பாவ செயலை நான் செய்ய மாட்டேன் கிருஷ்ணா, அதனால நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. குடும்ப பாரம்பரியம், அந்த பெண்கள் அப்புறம் குழந்தைகள் தவறான வழிக்கு போவாங்க இல்லையா, சோ அதனால குடும்பமே நாசமாயிடும், அதனால அந்த பாவத்தையும் நான் செய்ய மாட்டேன் கிருஷ்ணா, அதனால நான் போராட விரும்பல அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. அப்புறம் இருமணம், அவரு தான் ஒரு சத்திரியர்ன்றது தெரியும், ஆனாலுமே இல்ல ஆப்போசிட்ல இவங்களெல்லாம் கொலை பண்ணக்கூடாதே அப்படின்னு 2 மனசா இருக்கு அவருக்கு. சோ இதெல்லாமே காரணமா சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம சாப்டர் 2க்கு வரோம். சஞ்சய வாச்ச, சஞ்சயன் தான் சொல்றாரு இவர்கிட்ட, யாருக்கிட்ட, திருதராஷ்டிரர் கிட்ட. அர்ஜுனன் இரக்கத்தினால் மூழ்கி மனம் பலவீனம் அடைந்து கண்களில் அழவே செஞ்சுட்டாரு. யாரு? அர்ஜுனர். இப்ப அவங்களை எல்லாம் பார்த்துட்டு கொலை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அல்றாரு கிருஷ்ணர் கிட்ட. கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதை கண்ட மதுசூதனரான கிருஷ்ணர், இனிமேல் நம்ம பகவான் வந்து பேசுவாங்க. அர்ஜுனனின் துயருற்ற நிலை மதுசூதனராக கிருஷ்ணர். இப்ப வாழ்க்கைக்கான பாடம் என்னன்னா, நமக்கும் இந்த மாதிரியான அர்ஜுனர் அளவுக்கு அந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் ரொம்ப தீவிரமா இல்லைனாலும் நம்ம எல்லாருமே ஒரு ஒரு டைம்ல நமக்கும் அந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ் வரும். அப்போ நமக்கு வந்து நம்ம பகவத்கீதை ஞானம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்மளால அந்த சிச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அதனால நம்ம பகவத்கீதை அறிவு வந்து நமக்கு நல்லாவே பயன்படும்.
நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம வாழணும்னு. அறியாமையில் மூழ்கியுள்ள மனிதனின் புலம்பலை போக்க பகவத்கீதை பேசப்பட்டது. ஏன்னா நம்ம இதையும் அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன். அர்ஜுனர் கேட்கிற கேள்விகள், அவருக்கு வர குழப்பங்கள் எல்லாமே நமக்கு வர குழப்பங்கள் தான் அவருக்கும் வருது. அவர் பேசினது எல்லாமே நாம நம்ம பகவானை நேர்ல பார்த்தா என்னென்ன பேசுவோமோ அதுதான் அவரு கேட்டிருக்கிறாரு. சோ பகவத்கீதை நம்ம வாசிக்கிறப்போ எப்படி அர்ஜுனருக்கு அவர் குழப்பமான மனநிலையில இருந்தாங்க, அதுக்கப்புறம் பகவான் பேச பேச அந்த பகவத்கீதை சொல்ல அதெல்லாம் கேட்டுட்டு அவருக்கு தெளிவு வந்ததுல, அதே மாதிரி நமக்கும் தெளிவு பிறக்கும். வாழ்க்கைக்கான பாடம் என்னன்னா, பௌதீக இரக்கம், கவலை, கண்ணீர் ஆகியவை தன்னை ஆத்மாவை பற்றிய உண்மையை அறியாததன் அறிகுறிகள் ஆகும். நித்தியமான ஆத்மாவிற்காக இரக்கம் கொள்வதே தன்னை உணர்வதாகும். அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் பத்தியும் நம்ம லெவல் 1ல கொஞ்சம் அங்கங்க பார்த்தோம் இல்லையா. சோ பௌதிகம்ன்றது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல யாருக்கிட்டலாம் நம்ம இறக்கத்தோட இருக்கோம், யாரை நினைச்சு நம்ம கவலைப்படுறோம், நம்ம கண்ணீரை சிந்துறோம், இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும். யாருக்காக எல்லாம் பண்றோம், அதுக்கு தகுதி தானா, நம்ம அவங்களுக்காக கஷ்டப்பட்டு எல்லாம் பண்றோமே அதெல்லாம் சரிதானா அப்படின்றத எல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் அந்த செல்ஃப் ரியலைசேஷன். அந்த செல்ஃப் ரியலைசேஷன் நம்ம பகவத்கீதை படிக்க படிக்க கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். நான் பதவி உயர்வு, மதிப்பீடு, நல்ல மதிப்பெண், நல்லுறவு, பொருளாதாரம் இவைகளுக்காக புலம்புகிறேனா? கவலை, நிச்சயமின்மை, வருத்தம் இவைகளால் பாதிக்கப்பட்டுள்ளேனா? ஆம் எனில் பகவத்கீதை எனக்காக உள்ளது. சோ பகவத்கீதை யாருக்கெல்லாம் அப்படின்னா, நம்ம நல்லபடியா நல்ல சந்தோஷமா இருக்கோமா, பகவத்கீதை நமக்கு நல்லதுதான். இன்னும் நம்ம நல்ல பக்தி பண்ணி இன்னும் நம்ம வாழ்க்கையில நல்லபடியா நம்ம லைஃப கொண்டு போலாம். யாருக்கெல்லாம் கஷ்டம், எனக்கு லைஃப்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பகவத்கீதை ஹெல்ப் பண்ணும். யாரெல்லாம் டிப்ரெஷன்ல இருக்காங்களோ அவங்களுக்கு பகவத்கீதை ஹெல்ப் பண்ணும். சோ இது எல்லா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கும், அப்புறம் எல்லா மனநிலையில இருக்கிறவங்களுக்குமே பகவத்கீதை நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கும். அவங்க செல்வத்தை விரும்புறவங்களா இருக்கலாம், புகழ விரும்புறவங்களா இருக்கலாம், இல்ல உறவுகள் எனக்கு நிறைய வேணும் அப்படி விரும்புறவங்களா இருக்கலாம், எனக்கு தெய்வம், எனக்கு கடவுள் பக்தி இன்னும் நல்ல வரணும், அப்படி எது வேண்டினாலும் பகவத்கீதை அவங்களுக்கு நல்லபடியா வழிகாட்டும். இப்ப பகவான் பேசுறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அன்புள்ள அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன? ஏன்னா அவன் சத்திரியன் இல்லையா, எத்தனை போர் அவன் புரிஞ்சிருக்கான், எத்தனை பேரை கொண்டிருக்கான். அதாவது தீயவர்கள் அந்த அட்டாக் பண்ணி கெட்ட செயல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு கெட்ட எண்ணத்தோட வர எத்தனை பேரை அவன் வதம் பண்ணியிருக்கான் போர்ல. எங்க இருந்து உனக்கு இந்த அழுக்கு, களங்கங்கள்னா அழுக்கு, எங்க இருந்து வந்தது உனக்கு இந்த அழுக்கெல்லாம்? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. உனக்கு வாழ்க்கைனா என்னன்றது உனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டவன், ஆனா நீ போய் அவனுங்களுக்காக இப்படி எல்லாம் நீ கவலைப்பட்டுட்டு சோர்ந்து போய் இருக்கியே, இதெல்லாம் உன்னோட இந்த கருணைக்கு தகுதி அற்றவர்கள் அவங்க அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இவை மேலுலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றன. இத பத்தியும் நேத்திக்கு நான் ஒரு இது சொன்ன இல்லையா. இப்போ நல்ல ட்ரெயின் ஆகுறாங்க, ஒரு ஆர்மி சோல்ஜர், அவர் நல்ல ட்ரெயின் பண்ணி எப்பவுமே ரெடியா தான் இருப்பாங்க. அவங்க எப்ப அட்டாக் வரும்னு தெரியாது. சோ எப்பவுமே அவங்க ப்ரிப்பேர்டா தான் இருப்பாங்க. அப்படி ப்ரிப்பேர்டா இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு ஆப்போசிட்ல இருந்து யாரோ ஒரு கண்ட்ரில இருந்து ஒரு அட்டாக் வருதுன்னு வைங்க, அச்சோ சண்டை போட வராங்கன்ட்டு ஓடி போனா எவ்வளவு ஒரு அசிங்கம். அந்த அசிங்கத்தை தான் நீ பண்ற அப்படின்ட்டு தான் இங்க நமக்கு புரியறதுக்காக நான் சொல்றேன். பகவான் சொல்றாங்க, இது அசிங்கம் அர்ஜுனா, நீ ஒரு சத்திரியன், நீ போராடணும், அதை விட்டுட்டு ஐயோ நான் போராட மாட்டேன், இவனுங்களா என் சொந்தக்காரனுங்க, இவனுங்களை கொண்டுட்டு எனக்கு என்ன ராஜன் இப்படி புலம்புறிய அர்ஜுனா? இது நீ போர் புரியாம போயிட்டனா, அர்ஜுனன் எவ்வளவு நல்லவன், அவன் தானம் பண்ணிட்டான், அவன் ராஜ்யமே வேண்டான்னு சொல்லிட்டான், எப்பேற்பட்ட அர்ஜுனன் உன்னை புகழ போறாங்களா? அர்ஜுனன் சரியான பயந்தாங்கோழி, பயந்து ஓடிட்டான், பேடி பையன் அப்படி சொல்லுவாங்க. ஒரு சத்திரியனுக்கு இதை விட அவமானம் வேற எதுவுமே கிடையாது. அதனால நீ எங்க இருந்து உனக்கு இந்த களங்கங்கள்லாம் வந்தது உனக்கு அப்படின்ட்டு பகவான் அர்ஜுனருக்கு சொல்றாரு. உட்பார்வை என்னன்னா, பகவானின் முக்கியத்துவம் கிருஷ்ணர் ஏன்னா கிருஷ்ண பகவானுக்கு அர்ஜுனை பத்தி நல்லா தெரியும் இல்லையா. அர்ஜுனன் இப்படிலாம் பேசுறானேன்னு ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த போர்க்களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி
நான் 2 தடவை பகவான் தூதுவரா போயிருக்காங்க இல்லையா, அப்பெல்லாம் அவ்வளவு வீரவசனம் பேசணும் அர்ஜுனன். கண்டிப்பா திரௌபதியை இப்படி அவமானப்படுத்திட்டானுங்க, நம்ம இதெல்லாம் இது பண்ணிட்டானுங்க, கண்டிப்பா நம்ம சண்டை போட்டே ஆகணும்னு வீரவசனம் பேசுன இவனா இப்படி பேசுறான் அப்படின்ட்டு பகவான் ஆச்சரியமா பாக்குறாரு. எங்கிருந்து இவனுக்கு இந்த அழுக்கு வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க பகவான். ஆரியன் என்றால் வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதன், அத்தகைய எண்ணங்களின் பலன்கள். சோ பகவான் சொல்றாங்க இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எதுக்கு அவன் இப்படி எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப 3rd ஸ்லோகம்ல பிருதாவின் மகனே, பிருதான்றது குந்தி தேவி, குந்தி தேவியோட மகனா இருக்கிற அர்ஜுனா, இது போன்ற இழிவான தளர்ச்சிக்கு இடம் கொடுக்காதே. இந்த மாதிரி இவனுங்களுக்கு நீ இவ்வளவு இது காட்டாத, இது உனக்கு பொருத்தமானது அல்ல. ஏன்னா அவன் ஒரு சத்திரியன், ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அதர்மவாதிகள், அவங்கள நம்ம மன்னிச்சு விட்டுட்டோம்னா நாடு என்ன ஆகும் இல்லையா, ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா மக்கள். அதனால இது உனக்கு அழகு கிடையாது. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை கைவிட்டு எதிரிகளை தவிக்க செய்பவனே எழுவா, எந்திரிச்சு ஒழுங்கா நீ போராடு அப்படின்ட்டு. பகவான் நமக்கு எப்பவுமே பகவான் நம்மள சாஃப்டா கண்ணே மணியே அப்படின்ட்டு கொஞ்ச மாட்டாரு. எப்போ அடி கொடுக்கணுமோ அடியும் கொடுப்பாங்க பகவான், அதையுமே நம்ம உணரலாம். சோ பகவான் இதுல ஸ்ட்ராங்கா சொல்றாங்க, இது உனக்கு அழகு கிடையாது, இவனுங்க கிட்ட நீ சண்டை போட்டுதான் ஆகணும், எந்திரா முதல்ல அப்படின்ட்டு. ஏன்னா அவன் உடஞ்சு போய் உட்கார்ந்துடுறான் இல்லையா, எந்திரி முதல்ல அப்படின்ட்டு சொல்றாங்க. இழிவான ஏன்னா அவனுக்கு இதே பலவீனம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே பகவான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி அவனை அந்த 18th சாப்டர் முடிவுல அவன் எப்படி பேசுறான், அதுக்கு எவ்வளோ தூரம் பேசியிருப்பாங்க பகவான். வாழ்க்கைக்கான பாடம், ஒருவர் நினைப்பதை விட வார்த்தைகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவதால் உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கவும். பகவானோட வேர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான், யாரு, அர்ஜுனன். சோ எந்த மாதிரி விஷயம் எப்ப எந்தெந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணா அவன் எந்திரிச்சு சோர்ந்து போன ஒரு ஆத்மா எப்படி எந்திரிச்சு நிக்கும், அந்த மாதிரியான வேர்ட்ஸ பகவான் யூஸ் பண்ணுவாங்க. இதுல இருந்து நம்மளும் கத்துக்கணும். அதைத்தான் நம்ம ஒருத்தங்களை இது ஹர்ட் பண்ணிடக்கூடாது, சொற்களால ஹர்ட் பண்ணிடக்கூடாது. அதுல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம சொற்கள் நம்ம பேசிடுவோம், அதுக்கப்புறம் நினைப்போம் இல்லையா, ஐயோ இப்படி நம்ம பேசிட்டோமே அப்படின்னு நினைப்போம் இல்லையா. அதனால நம்ம பிரபுபாதர் அவர்களும் சொல்றாங்க நம்ம எப்படி பேசணும் அப்படின்றதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அர்ஜுனன் இப்ப 4th ஸ்லோகம்ல அர்ஜுனன் பேசுறான், எதிரிகளை கொள்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும். சோ என்னோட குருவா இருக்கிறவங்க இப்ப பீஷ்மர் தாத்தாவா இருந்தாலும் அவர் நிறைய வித்தைகள், அதாவது போர் புரியும் வித்தைகள் எல்லாம் கத்து கொடுத்துருக்கிறாரு. நான் அவங்களை எப்படி நான் எதிர்த்து எப்படி நான் போராடுறது, எப்படி அவங்கள நான் அடிக்கிறது அப்படின்ட்டு அவன் கேக்குறான் அர்ஜுனன். இப்ப அதுக்கு பகவான் என்ன பதில் சொல்றாங்கன்னு பாப்போம். மகாத்மாக்களான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். அர்ஜுனர் சொல்றாரு இந்த 5th ஸ்லோகமும். இவங்க மகாத்மாக்கள். ஏன்னா அவரு பீஷ்மர் கல்யாணமே பண்ணிக்கல இல்லையா, அத்தனை பேரையும் பாதுகாக்கணும்ன்றதுக்காக அவரு பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சு இப்ப போர்ல போய் சண்டை போடணும்னா எவ்வளவு கஷ்டம் இல்லையா. அது ஒரு தடவையுமே அவரு கஷ்டப்படுத்தி காப்பாத்தி கொடுப்பாரு, போர்ல எல்லாம் வெற்றி பெற்று. இவங்கெல்லாம் மகாத்மாக்கள் யாரும் சொல்லுவோம், நிறைய தியாகங்கள் செஞ்சிருப்பாங்க. சோ அந்த மகாத்மாக்கள் அவங்களெல்லாம் நானு கொன்னுட்டு நான் ராஜ்யத்துல நல்ல ஒரு ராஜாவா இருக்கிறதுக்கு நான் பிச்சையே எடுக்கலாம் பகவானே அப்படின்ட்டு யாரு சொல்றா, அர்ஜுனர் சொல்றான். உலக லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே, அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பவை அனைத்திலும் ரத்தக்கரை படிந்திருக்கோம். அவங்கள கொண்டுட்டு எனக்கு என் கையெல்லாம் ரத்தக்கரையா இருக்குமே, என்னால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், என்னால எப்படி ராஜ்யத்தை ஆள முடியும் அப்படின்ட்டு. அவங்க எல்லாருமே என்னோட பெரியவங்க, அவங்களை எப்படி நான் கொல்றது. மறுபடியும் அதே இதுதான் சொல்றாரு அர்ஜுனர். அவர்களை நாம் வெல்வதா அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்ததென்று எனக்கு தெரியலையே. அர்ஜுனர் சொல்றாரு, நான் அவங்கள கொல்றதா இல்ல அவங்க என்ன கொல்றதா, எது சரின்னு எனக்கு தெரியலையே கிருஷ்ணா. யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரின் மகன்கள் இப்பொழுதே நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கின்றனர். சோ வாழ விரும்ப மாட்டோமோ, அதாவது அவங்கள கொன்னுட்டு எனக்கு வாழ விருப்பமே இல்லை, என்ன நான் எப்படி அவங்கள கொல்றது அப்படின்ட்டு அர்ஜுனர் சொல்றாரு.
தனிப்பட்ட தொழில் இதுவுமே நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? நம்ம தனிப்பட்ட செல்ஃபிஷா நம்ம நினைக்கவே கூடாது. ஒரு சொசைட்டிக்கு கெடுதலா யாராவது கெடுதல் செய்யறாங்களா? அப்போ அவங்கள கண்டிப்பா இப்ப கலியுகத்துல போலீஸ் கிட்ட போய் சொல்றது இந்த மாதிரிலாம் தவறான செயல்கள்ல இவங்க ஈடுபடுறாங்க. நீங்க தான் இது பண்ணணும், தட்டி கேட்கணும், நீங்க அவங்களுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும் இல்லையா? சோ அர்ஜுனனுக்கு என்ன இருந்தது? தனிப்பட்ட தொழில்முறை உறவு பிரச்சனைகள். அர்ஜுனனுக்கு இவை எல்லா பிரச்சனைகளும் இருந்தது. வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்படும் போது பகவத்கீதையை அணுகவும். சோ நம்ம பகவத்கீதை வந்து எப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்? கஷ்டம் வருதா அப்ப நீங்க பகவத்கீதை அப்பதான் படிக்கணும்னு இல்ல, நம்ம நல்லா இருக்கிறப்பவே பகவானோட பகவத்கீதைய நம்ம படிச்சுட்டு வரலாம். சோ எவ்வளவு குழப்பமான மனநிலை அர்ஜுனருக்கு இருந்தது இல்லையா? இப்போ 7th ஸ்லோகம்ல பகவான் தான் சொல்றாங்க, இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் இவரு 7th ஸ்லோகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இப்பதான் அவரு சரண் அடைகிறாரு. இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் சாப்டர் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரை வந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட டே இப்படி ஆயிடுச்சுடா அப்படி ஆயிடுச்சுடான்னு எல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பாவத்துல சொல்லியிருப்பாரு. அப்பப்ப சொல்லுவாரு, நீங்க தான் எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்றவங்க, நீங்க எனக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு. இப்போ இந்த 7th ஸ்லோகம்லதான் சரண் அடைஞ்சிருவாரு. இப்போது நான் என்னோட கடமை எதுன்றதுலயே எனக்கு குழப்பம் ஆயிடுச்சு. கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. சோ இப்பதான் அவரு சரணாகதி அடைகிறாரு. இதேதான் பகவானும் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது. நம்ம எப்போ பகவானே நீ காப்பாத்து, எனக்கு ஒன்னும் தெரியல, எனக்கு இந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, நான் உன்கிட்ட சரணாகதி அடையிறேன், நான் உன்கிட்ட சரண் அடையிறேன், நீ காப்பாத்து. இந்த ஒரு வார்த்தைய பகவான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நம்ம அந்த வார்த்தையை விட்டுட்டு இப்ப அர்ஜுனர் புலம்புனார்ல, அப்ப எதுவுமே பகவான் எதுவுமே சொல்லல. இதுக்கு மேல அவன் சரணடைஞ்சிட்டு அப்புறம் தான் பகவான் வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க, இது செய்ய, இது செய்யாத அப்படின்ட்டு. சோ இது மூலியமா நம்ம இந்த 7th ஸ்லோகம் மூலியமா நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, பகவான் கிட்ட சரணடைறது தான் ஒரே வழி. ஏன்னா நம்ம சில பிரச்சனைகளை ஒரு நிமிஷம் சில பிரச்சனைகளை வந்து நம்ம எல்லாருமே இது பண்ணிடலாம். சில பிரச்சனைகள் நம்ம கையை விட்டு மீறி போயிடும். அப்ப நமக்கு எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே நமக்கு தெரியாது. அதனாலதான் நம்ம பகவான் கிட்ட ஃபர்ஸ்டே சரண் அடைஞ்சிடணும். ஏன்னா நம்ம எல்லாருமே வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நம்மளை சுத்தி பகவான் வந்து ஒரு நாளும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது நமக்கு தெரியல. நம்ம நல்லா சஃபிஸ்டிகேட்டா நல்ல வசதி வாய்ப்போட இருக்கோன்றதுனால நம்ம என்ன நினைச்சிட்டோம், நான் எல்லாத்தையுமே டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுத்துக்கிட்டோம். ஆனா பகவான் ஆக்சுவலா ஒரு செகண்டும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே நம்ம படிக்க நல்லா தெரிஞ்சுக்கலாம். சோ நம்ம ஃபர்ஸ்டே பகவான் கிட்ட சரண் அடைஞ்சு நம்ம பாட்டுக்கு பக்தி தொண்டு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நம்மள பாதிக்காம பகவான் வந்து அத இது பண்ணிடுவாங்க, தடுத்து இது பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதனாலதான் நம்ம சரணடைகிறது ரொம்ப சேஃப் நமக்குமே. சரிங்களா? சரி, கிருஷ்ணர் என்பவர் யார்? இஸ் அவர் விஷன் பெர்ஃபெக்ட்? நம் பார்வை பூரணமாக சரியாக புலப்படம் நாம் பார்ப்பது. ஹரே கிருஷ்ணா. இப்ப 7th ஸ்லோகம்ல இவர் வந்து சரண் அடைகிறாரு இல்லையா? குழப்பத்தோட இருக்காரு. எனக்கு வந்து அவரே சொல்றாரு, எனக்கு எது நல்லது, எது செய்யணும், நான் எது செய்யக்கூடாதுன்னு தெரியல கிருஷ்ணா. நான் இப்போ உன்கிட்ட சரண் அடைஞ்சிட்டேன், இனி நீ எனக்கு குருவா இருந்து எனக்கு வழிகாட்டு அப்படின்ட்டு அவர் சொல்லிடுறாரு இல்லையா? அறநெறிகள், தர்மம் மற்றும் நீதி நியாய கோட்பாடுகளின் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு பல தர்க்கங்களை முன்வைத்த பிறகும் அர்ஜுனன் குழம்பியுள்ளான். இதெல்லாம் எல்லாமே அவனுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட அவனே குழம்புறான். ஓகேங்களா? அப்ப நமக்கு குழப்பம் வர்றதுல எந்த ஒரு இதுவுமே இல்ல. அதனால சேஃபர் சைடுக்கு நம்ம எப்பவுமே பகவானோட துணையோட நம்ம எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும். கிருஷ்ணரிடம் அடைக்கலம் கொள்வது ஒன்றுதான் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கான ஒரே வழி அப்படின்னு பிரபுபாதர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இல்லை என்றால் குழப்பங்கள் விதவிதமாக உருமாறி நம்மை பரவலாக தாக்கத்தான் செய்யும். ஒரு பிரச்சனை மாத்தி அடுத்தடுத்த பிரச்சனையை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்னா நம்ம பகவானோட துணையோட நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். பகவானோட துணை இல்லைன்னா எத்தனை பேர் சூசைட் பண்ணி செத்து போறாங்க இல்லையா? நல்லாதான் இருப்பாங்க, உடம்பு எல்லாமே நல்லாதான் இருக்கும். சில பேர் எல்லாம் பணக்காரங்க, எத்தனை சினிமா ஸ்டார்ஸ் இறந்து போறாங்க இல்லையா?
அதுக்கு காரணம் ஏன்னா அவங்களுக்கு பகவத்கீதை ஞானம் இல்ல. பகவான் கண்டிப்பா காப்பாத்துவாங்க. இந்த டிஃபிகல்டிஸ் வந்ததுன்னா இப்படி ஹேண்டில் பண்ணணும். அந்த ஹேண்டிலிங் தான் அவங்களுக்கு தெரியாம தான் அவங்க எப்பேற்பட்ட மனித பிறவியை முடிச்சுக்கிறாங்க இல்லையா? அதனால பகவத்கீதை ஞானம் எல்லாருக்குமே வரணும், எல்லா ஃபீல்டுக்குமே தெரியப்படணும். நெருக்கடியை சமாளித்தல், உறுதியின்மை, சரணடைதல். சோ அப்பதான் நம்மளால ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஏதோ ஒரு நெருக்கடி வருது அப்படின்னா யாருக்கெல்லாம் இந்த பகவான் கிட்ட சரணடைஞ்சு அந்த பக்தி தொண்டை செஞ்சுக்கிட்டு வராங்களோ அவங்களால ஈஸியா அந்த நெருக்கடியை சமாளிக்கிற சக்தி அவங்களுக்கு இருக்கும். பிரகலாத மகாராஜருக்கு தினம் அவன் அப்பாவால எவ்வளவு டார்ச்சர், அவர் எவ்வளவு ஈஸியா அதை பத்தி எல்லாம் நினைக்கவே இல்லை. அடுத்த இவன் தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான் எப்படி நம்ம கொலை பண்ணலாம் அப்படின்ட்டு. பிரகலாதர் அதெல்லாம் நினைக்கவே மாட்டாரு. அவர் பாட்டுக்கு நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லி அந்த பிளிஸ்ல இருப்பாரு. பகவான் இங்க சொல்றதும் அதுதான், பிரபுபாதர் சொல்றதும் அதுதான். நீங்க அந்த கிருஷ்ண பிளிஸ்ல இருங்க, பகவான் வில் டேக் கேர் ஆஃப் எல்லா விஷயத்தையும் பகவான் வந்து பாத்துப்பாங்க அப்படின்னு. கடமையை பின்பற்றுவதா அல்லது வேண்டாமா, எது இது எல்லாமே அர்ஜுனர் கேட்கிறாரு இல்லையா? பற்றுதலினால் ஒருவர் எது சரி எது தவறு என்பதை பகுத்து பார்க்கும் தன்மையை இழந்து விடுகிறார். ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கிறது அவங்களோட ஒரு ரிலேட்டிவ்ஸ் இல்லையா? இது இப்பவுமே பொருந்தும். அதுக்குமே நான் உதாரணம் நேத்திக்கே சொன்னேன். ஒரு போலீஸ் இருக்காங்க, அவங்க தர்ம பாதையில தான் இருக்காங்க, அவங்க பையன் வந்து தவறான செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கான் அப்படின்னா அவர் உண்மையான போலீஸ், தர்மத்தோட இருக்கிற போலீஸ்னா கண்டிப்பா தப்பு பண்றடான்னு சொல்லி ஜெயில தூக்கி போட்டு அவனுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கணும். அதே விட்டுட்டு இல்ல அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் பையன் அப்படின்னு பற்றோட இருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்குமே அழிவு நிச்சயமா இருக்கும். அந்த பையன் சொசைட்டிக்கே பெரிய கெடுதல் தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான். சோ இவர் அவர் ஃபர்ஸ்டே தடுக்கல அப்படின்னா அப்ப அவரும் அது பேர் என்ன சொல்லுவாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு அவருமே தண்டனைக்கு தான் ஆளாவார் இல்லையா? சோ அந்த பற்று வச்சுக்க கூடாது. தப்பு பண்றாங்கன்னா பற்று இருக்கக்கூடாது. ஏன்னா அவனுங்க துரியோதனன் எல்லாருமே தப்பு பண்ணவங்க, அவங்க கிட்ட இவனுக்கு எதுக்கு பற்று அர்ஜுனருக்கு இல்லையா? அவன் பலவீனமாய் இருப்பதை உணர்கிறான், பகவானிடம் அடைக்கலம் புகுகிறான், உறவில் ஒரு மாற்றம், ஞானம் பகிரப்படுகிறது. சோ பகவத்கீதை இப்ப பகவான் பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? அதைத்தான் இந்த ஸ்லைட்ல சொல்றாங்க. கடினமான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் பக்குவமான அதிகாரியின் ஆலோசனை பெறவும். சோ நம்ம ஏதாவது எல்லாரும் பிரச்சனையில இருக்கப்போ நம்மள மாரி இருக்கிற இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்களும் நம்மள கன்ஃபியூஸ் தான் பண்ணி விடுவாங்க. நம்ம யாருக்கிட்ட போகணும், ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கிற அவங்க கிட்ட தான் போய் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு சொல்லி நம்ம ஆலோசனை கேட்கணும். மெயினா சாதுக்கள் கிட்டதான் நம்ம போகணும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த ஞானம் இருக்கும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே. உள்ளவை அனைத்திற்கும் பரம உறைவிடம், பரம உரிமையாளர், பரம கட்டுப்பாட்டாளர், பரம அனுபவிப்பாளர் யாருன்னா கிருஷ்ணர் தான். நம்ம எல்லாரோட ஃபைனல் டெஸ்டினேஷன் யாருன்னா பகவானோட திருவடி. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எனக்கு எங்க அப்பா அம்மா இருக்காங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு நான் தான் பொண்ணு அப்படின்னு இல்ல. நம்ம எல்லாருமே பகவானுக்கு தான் சொந்தம். ஏன்னா இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, போன ஜென்மத்துல வேற யாருக்கோ நான் பிறந்திருப்பேன் இல்லையா? சோ நம்ம ஆனா பகவான் அப்படி இல்ல. எத்தனை ஜென்மம் நம்ம எடுத்திருக்கோன்ற எல்லாமே பகவானுக்கு தெரியும். சோ நம்ம எல்லாருமே பகவானோட ப்ராப்பர்ட்டி. அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் நம்ம அந்த சுதந்திரத்துல நல்ல செயல்கள் தான் செய்யணுமே தவிர தீய செயல்கள் செய்யக்கூடாது. அல்டிமேட்டா நம்மளை கண்ட்ரோல் பண்றவர் யாருன்னா பகவான். அப்புறம் நம்ம சந்தோஷமா இருக்கோமோ இல்ல இதா தவறான செயல்கள் செஞ்சாங்கன்னா பகவான் ஒரு ஸ்டேஜ்ல விட்டு போயிடுவாங்க. நம்ம உடம்புல மனசுல இருக்க மாட்டாங்க. சொல்லி பார்ப்பாங்க, ஆனாலும் கஷ்டப்பட்டு இருந்துட்டு இருப்பாங்க, இவன் வந்து திருந்த மாட்டானா அப்படின்ட்டு. சோ பரம அனுபவிப்பாளர் யாருன்னா பகவான் தான். ஹரே கிருஷ்ணா. பகவானோட 6 குணங்கள் பத்தி இங்க சொல்றாங்க. ஏன்னா இங்க இந்த செகண்ட் சாப்டர் வந்து பகவான் நிறைய விஷயம் பேசுவாங்க. பகவான் நல்ல அழகு இருக்கிறவரு, பலம் பொருந்தியவர், அறிவு மிக்கவர், இது சொல்லவே வேண்டாம், புகழ் மிக்கவர், துறவு, செல்வம். துறவுன்றது நிறைய விஷயங்கள்ல இருக்கு. செல்வம் இதெல்லாம் பொருந்தியவர் பகவான். 6 குணங்கள்ன்ட்டு இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எண்ணில் ஏதேனும் நல்லதை நான் காண்கிறேன் என்றால் அது அவர் தனது வைபவத்தின் ஒரு துளியை பகிர்வதால் தான். ஏன்னா பகவான் இத்தனை இது இருக்கு இல்லையா? இப்ப நம்ம மனிதர்களா இருக்கிற நம்ம வந்து நமக்கு சில பேர் ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த கர்வம் வந்துரும் இல்லையா? இங்க வந்து பகவான் என்ன சொல்றாங்கன்னா அது பகவான் கிட்ட இருந்து வந்ததுனாலதான் நம்ம அழகு இருக்கு. நம்ம எல்லார்கிட்டயும் ஏதாவது டேலண்ட் இருக்கலாம், அந்த டேலண்டா இருக்கிறதும் பகவான் தான், அதனாலதான் நமக்கு அந்த டேலண்ட் இருக்கு.
ஏன்னா மொத்த சோர்ஸா இருக்கிறது மொத்த அழுகோட சோர்ஸ் பகவான். நம்ம எல்லாருமே பகவானோட பார்ட்ஸ் அண்ட் பார்சல் இல்லையா? அதனால நம்ம தனியா கர்வப்பட்டுக்க கூடாது. நம்ம பகவான், அது பகவானோட கிருபை, பகவானோட அருள்னால நான் பேசுறேன், பகவானோட அருள்னால எனக்கு இந்த டேலண்ட் இருக்கு அப்படின்ற அந்த பாவம் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. சோ இதுவும் நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம இந்த ஸ்லோகத்தோட முடிச்சுக்கலாம். புலன்களை வரட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க எந்த வழியையும் என்னால், இதுவும் அர்ஜுனர் தான் சொல்றாரு, எனக்கு எந்த வழியும் தரல, மேலுலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களை போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பூ உலகில் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது. எல்லாரையும் கொன்னுட்டு என்னால நிம்மதியா வாழ முடியும்னு எனக்கு தோணல அப்படின்ட்டு அர்ஜுனர் சொல்றாங்க. இப்ப இத சஞ்சயன் இது எல்லாத்தையும் திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு. இவ்வாறு கூறிய பின் எதிரிகளை தவிக்க செய்பவனான அர்ஜுனன், கோவிந்தா நான் போரிட மாட்டேன் என்று கூறி அமைதியாகி விட்டான். இது எல்லாமே சஞ்சயன் திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. வெற்றியாலோ ஐஸ்வர்யத்தாலோ அவனுடைய இந்த சோக நிலையை அகற்ற முடியாது. எதிரியை வெல்பவனே அர்ஜுனா, ரிஷிகேஷராக ஸ்ரீகிருஷ்ணர். சோ இது எல்லாமே நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? 9th ஸ்லோகம்ல இருந்து நாளைக்கு பார்க்கலாம். நான் முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பதர்பியஷ கிருபா சிந்துப்யேவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோடி வைஷ்ணவ் விருந்துகி ஜெய். அனந்த கோடி பக்த விருந்துகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய். ராமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். चैतन्य महाप्रभु की ஜெய். हरे कृष्ण महामंत्र की ஜெய். श्री श्री राधा गोविंद की ஜெய். गौर प्रेमानंदे ஹரி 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 போல். போல். தேங்க்யூ. நாளைக்கு எல்லாரும் வாங்க, தயவு செஞ்சு எல்லாரும் கண்டினியூஸா வாங்க கிளாஸுக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி எல்லாருக்கும் தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. செஷன் எண்ட் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.